நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்குது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் இருமலுக்கான மருத்துவம். இருமல் வந்துச்சுனாலே தலைவலி வந்துடும், பேச முடியாது. சிலருக்கு இருமல் வந்துச்சுன்னா சிறுநீர் போயிடும், மலம் வெளியே வந்துடும். அப்போ அவங்களால பேச முடியாது, வயிறு வலிக்கும், சும்மா தும்மல் வராமல் வாயிலேருந்து அனலாக தான் வரும், தொண்டையெல்லாம் எரியும். அதுக்கான மருத்துவம் மகிழம் பழம், சித்தரத்தை, கிராம்பு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம். வெப்ப காலத்தில் வர்ற இருமல், அதிகமாக தண்ணி குடிப்பாங்க. தண்ணியே இப்போ வேறு வேறு இடங்களில் சுத்தம் இல்லாமல் இருக்கிறதுனால, அந்த சுத்தமில்லாத தண்ணினாக்கா அதில் கெமிக்கல் கலந்த தண்ணி, அதனால் அவங்களுக்கு இருமல். பல இடங்களுக்கு போவாங்க, அப்போ தண்ணி குடிக்கிறப்போ அவங்களுக்கு சளி கட்டிக்கிட்டு சளினால் வர்ற இருமல். அது சீக்கிரம் பழுத்து வெளியே வந்துருச்சுன்னா அவங்களுக்கு அந்த இருமல் போயிடும். பழுத்து வெளியே வராமல் சளி தொண்டையில் கட்டிக்கிட்டு இருக்குதுனாக்கா இருமல் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். உணவு குழலில் அடைப்புகள், சளி கட்டி அடைச்சு இருந்ததுன்னா அவங்களுக்கு சீக்கிரமாக அந்த இருமல்ன்றது போகாது. அந்த சளி இருமல் போயிடுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். கிராம்பு, சிற்றரத்தை ரெண்டையும் அரைச்சி எடுத்து பொடியாக வச்சுருக்குறோம். கொஞ்சமாக இருந்தாலே போதுமானது. இப்போது இந்த பொடி கூட மகிழம் பழம், ஒரு பழம் எடுத்துக்கிட்டால் போதுமானது. சதம் மட்டும், ஒரு பழத்தில் உள்ள சதம் மட்டும் கூட சேர்த்துக்கிட்டா போதும். இது கூட தேன் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்குவோம். அந்த பழமும் தேனோட சேர்ந்து மகரந்த தூள் மாதிரி இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு துவர்ப்பு, இனிப்பு. ஒரு பழத்துக்கு மேலேன்னா அதிகமாக நீங்கள் சாப்பிட முடியாது, அதனால் ஒரு பழமே போதுமானது. எப்படியாப்பட்ட இருமல் இருக்கிறவங்களும் இந்த மருந்தை தயார் பண்ணி நல்லா தொட்டு தொட்டு சுவைச்சு ஏதாவது ஒரு வேளை, காலையில் ஒரு வேளை அல்லது சாயந்தரம் ஒரு வேளை, 2 வேளை ஒரு 2 நாளைக்கு சாப்பிட்டுட்டிங்கனாக்கா, தேன் கலந்து கூட்டு மருந்தோட சிற்றரத்தை, கிராம்பு, மகிழம்பழம் 1, தேன், இந்த கலவையை சுவைச்சு தொட்டு தொட்டு நக்கி குழந்தையா இருந்தாலும் கொடுங்க. அப்படி சாப்பிட்டுட்டாங்கனாக்கா அவங்களுக்கு அந்த இருமல்ன்றதே இருக்காது. இருமலுக்கான மருந்தில் மகிழம்பழம், சித்திரத்தை, கிராம்பு, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே தொட்டு தொட்டு நக்கி சாப்பிட்டா போதும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருமல் அடங்கிடும். இதை எத்தனை முறை வேணாலும், எவ்வளோ நேரம் வேணாலும் வச்சுக்கலாம். எவ்வளோ மெதுவாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் இருமல் சரியாகும். தொண்டையில் இருக்க தொண்டைக்கட்டு அப்படியே சரியாகும். இருமல் குணமாயிடும். ஒரு 3 நாள் சாப்பிட்டா போதும். இருமலுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.